Welcome to MAHI'S menu. Happy Onam to all. இன்னைக்கு நம்ம ஓணம் ஸ்பெஷல் அடப்பிரதம் தான் பார்க்க போறோம். Let's go. அடப்பிரதம் பண்றதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தரலாம். பால் 500 ml, ரைஸ் பலூடா 125 ml, இது நமக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல கிடைக்கும். சுகர் 125 ml, நான் ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறேன். கீ 1 டீஸ்பூன். நம்ம இப்போ பேன் வச்சிருக்கோம், ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் 500 ml மில்க் ஊற்றுறோம். சுகர் ஆட் பண்ணிடலாம். சக்கரை கரையிற வரைக்கும் கொஞ்சம் கிளறிட்டுருங்க. சக்கரை கரைஞ்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ரைஸ் பலூடா ஆட் பண்ணிடலாம். இதையும் ஒன்ஸ் கலரிக்கோங்க. நான் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த ரைஸ் பலூடா வந்து பாயில் ஆகணும். ஒரு 20 மினிட் ஆகும். பலூடா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். லைட்டாக வேகணும். இனி ஒரு 5 மினிட் ஆகட்டும். உங்களுக்கு திக்னஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கூட. 5 மினிட் ஆயிடுச்சு. ஒன்ஸ் இது நல்லா கலரிக்கோங்க. நம்ம கீ ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் கீ. இதையும் ஒன்ஸ் கலரிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து 5 to 7 மெம்பர்ஸ்க்கு சர்வ் பண்ணலாம். அடப்பிரதம் ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம ஓணம் ஸ்பெஷல் அடப்பிரதம் எப்படி பண்ணணும்னு பார்த்தோம். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.